வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கார்ல வந்து பார்த்தீங்கன்னா, டைனமோ வந்து அ கட் ஆயிடுச்சுன்னா, அது எப்படி நம்ம தெரிஞ்சுப்போன்றதுக்கான ஒரு வீடியோ தான் இது. பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா, சாவிய வந்து இப்படி ஆன் பண்ணா, இந்த இக்னிஷன்ல வந்து எல்லாமே காமிக்கும். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணா எல்லாம் மறைஞ்சிடணும். அதுதான் வந்து கரெக்ட்டா இருக்குன்னு அர்த்தம். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் பண்ணி இந்த பேட்டரி சிம்பிள் காட்டுதுன்னா, இதுதான் டைனமோ ஃபால்ட்டு. ஸோ இதை உடனே வந்து நீங்கள் எலக்ட்ரிஷியன் இருந்தால் போய் பார்த்துக்கணும். அப்படி பார்க்கலன்னா வண்டி கண்டிப்பாக கட் ஆகிடும். நைட்டில் போனீங்கன்னா லைட்டு, ஏசி எல்லாமே கட் ஆகும், ஒன்று ஒன்றா கட் ஆகும். அப்புறம் பேட்டரியும் கட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வந்து சிம்பிள் காமிச்சதுன்னா எலக்ட்ரிஷியனை பாருங்கள். தேங்க்யூ.